வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. அன்பர்கள் அனைவருக்கும் தமிழ் வணக்கங்கள். அன்பர்களே, இன்று புரட்டாசி 30ஆம் தேதி, அதாவது அக்டோபர் 16ஆம் நாள். இன்று புரட்டாசி மாதம் 5வது சனிக்கிழமை, அதாவது கடைசி சனிக்கிழமை. இன்று புனிதமான புரட்டாசி மாதம் என்ற ஒரு தலைப்பிலே ஒரு சிந்தனையை நாம் மேற்கொள்ள இருக்கிறோம். வாழ்க வளமுடன். புரட்டாசி மாதம் என்று சொன்னாலே அது வைணவர்கள் என்று சொல்லக்கூடிய விஷ்ணுவுக்கு ஒரு உகந்த ஒரு மாதமாக இந்த மாதம் கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் ஆன்மீக பயிற்சிகள், ஆன்மீக அனுபவங்கள் செய்வதில் அதிகமாக ஈடுபடுதல் வேண்டும் என்பது முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த ஒரு நல்ல ஒரு காலம். ஏன் இந்த புரட்டாசி மாதத்தை இவ்வளவு ஆன்மீக உயர்வு உள்ள மாதமாக வைத்தார்கள்? அது மட்டுமல்ல, இந்த புரட்டாசி மாதத்தில்தான் நவராத்திரி 10 நாள் திருவிழா வருகிறது. ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை என்ற அந்த விழாக்களும் இப்பொழுதுதான் வருகிறது. விஜயதசமி என்று சொல்லக்கூடிய அந்த வித்யாரம்பம் என்று சொல்லுவார்களே, அதுவும் இந்த மாதத்தில் தான் அமைகிறது. அது மட்டுமல்ல, இந்த புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அந்த விஷ்ணு பகவான் என்று சொல்லக்கூடிய பெருமாள் சன்னதிகளிலே விசேஷமான பூஜைகளும் விசேஷமான ஒரு வைபவங்களும் நடப்பதை நாம் பார்க்கின்றோம். நாம் ஏற்கனவே பல பதிவுகளில் பார்த்திருக்கின்றோம். அதாவது இந்த இயற்கையின் தன்மாற்ற சரித்திரத்தை 3 பகுதிகளாக நாம் பிரித்து பார்த்திருக்கிறோம். ஒன்று தோற்றம், இன்னொன்று இயக்கம், இன்னொன்று அடக்கம். அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் என்று இதை நாம் முன்னோர்கள் கூறுகிறார்கள். அதாவது இது வேறு ஒன்றும் அல்ல. இவற்றையெல்லாம் புரிய வைப்பதற்காக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கடவுள் உருவங்களாக பெயர்களை வைத்து விட்டார்கள். பிரம்மா என்று சொன்னால் பிரம்மம் என்பதிலிருந்து தோன்றும் நிலை, அதைத்தான் படைத்தல் என்று சொன்னார்கள். பிரம்மம் என்று சொன்னால் அது முழுமை என்று அர்த்தம். அப்போது அது தொடங்கி அது இயக்கத்தில் இருக்கும் பொழுது காத்தல் என்பது அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூதங்களையும் உயிரினங்களையும் காத்து ரட்சித்தல் என்ற அடிப்படையில் அது அங்கு வரும்போது என்ன ஆகிறது என்று சொன்னால், இருப்பும் இருக்கிறது, இயக்கமும் இருக்கிறது. எங்கு தொடக்கம் என்று சொல்லும் பொழுது அங்கு இருப்பு மட்டுமே, பிரம்மம் என்பதில் இருப்பு மட்டுமே, அசைவற்ற வெளி மட்டுமே. அது அசைந்த பிறகு அது இயக்கத்தில் வருகிறது அல்லவா? அந்த இயக்கத்தில் வரும் பொழுது அந்த இயக்கம் மட்டும் இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. அங்கு இயக்கமும் இருக்கிறது, இருப்பும் இருக்கிறது. இதுதான் இன்றைய நாளில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கருத்து. இயக்கம், இருப்பு. ஒரு அணு என்று எடுத்துக்கொண்டால் அதில் சுழல், அதன் மையத்தில் இருப்பு. அப்போ இயக்கமும் இருப்பும் இணைந்து இயங்கக்கூடிய ஒரு நிலைதான் இந்த ஒரு இயக்க நிலை. இதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய இயக்கம். இதைத்தான் விஷ்ணு என்று சொன்னார்கள், காத்தல் என்று சொன்னார்கள். காத்தல் என்று சொல்லும் பொழுது அங்கு அவர் கையில் சக்கரத்தை கொடுத்திருப்பார்கள். அந்த சக்கரம் என்பது சுழன்று கொண்டிருக்கும். அந்த சக்கரம் அவருடைய அந்த விரல் நுனியிலே சுழன்று கொண்டிருப்பதாக இருக்கும். அந்த விரல் அசையாமல் அசைவற்ற வெளியாக இருக்கும். ஆக அந்த அசைவற்ற வெளி என்பதும் மையத்தில் அதை சுற்றி சுழல்கின்ற அந்த சுழல். ஆக விஷ்ணு என்று சொன்னாலே அங்கு 2 தன்மைகளும் அங்கு இருப்பதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இருப்பு, இயக்கம் இரண்டும் இணைந்தது தான் இந்த விஷ்ணு என்ற காத்தல் என்ற ஒரு நிலை. அடுத்து அழித்தல் என்று சொல்கிறோமே, அடங்குதல் என்பதுதான் அழித்தல். அப்போ ஏன்னா இது இந்த இயக்கம் நின்று விடுகிற ஒரு நிலை. அப்போது அது இயக்கமற்ற வெளியாகவே மாறுகிற நிலை. அதைத்தான் சிவம் என்று சொல்கிறோம்.
அதைத்தான் அழித்தல் என்று, அதை அழித்தல் என்ற வார்த்தை எப்படி வந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த இயக்கம் தன்னுடைய இருப்போடு கலந்து அந்த கரைந்து அந்த வெளியாகவே மாற வேண்டும் என்று சொன்னால், அதில் கலந்திருந்த அந்த களங்கங்கள் என்று சொல்லக்கூடிய பதிவுகள், பாவப்பதிவுகள் என்று சொல்கிறோமே, அதையெல்லாம் அழித்தால்தான் அது அங்கு இணைய முடியும். அப்போ அதைத்தான் அழித்தல் என்று சொல்லியிருப்பார்கள் என்று நமக்கு தோன்றுகிறது. ஆக அங்கு அந்த இடத்திலும் அது வெளியாகவே மாறிவிடுகிறது, அங்கு வெளி மட்டுமே. அப்போ தொடக்கமும் வெளி, முடிவும் வெளி, இடையில் இரண்டும் இணைந்த கலந்த ஒரு நிலைதான் இந்த இயக்கம். இதை நாம் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால், இந்த புரட்டாசி மாதம் ஏன் இவ்வளவு விசேஷமாக கொண்டாடப்படுகிறது, ஆன்மீக ஒரு உயர்வு தரக்கூடிய ஒரு மாதமாக ஏன் கொண்டாடப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இப்பொழுது ஜோதிடத்திலே நாம் 9 கோள்கள், அதாவது ராகு கேது என்ற நிழல் கோள்கள் தவிர 7 கோள்கள், இவற்றை அடிப்படையாக கொண்டுதான் ஜோதிடம் என்பதை நாம் கணிக்கின்றோம். ஜோதிட சாஸ்திரம் என்பது கூறப்படுகிறது. இதில் ஒவ்வொரு கிரகம் என்று சொன்னாலும் அதற்கு தனித்தனி தன்மைகள் இருக்கும் என்பதை சொல்லுவார்கள். ஆனால் இந்த புதன் என்ற கிரகத்துக்கு மட்டும் என்ன சொல்வார்கள், அது இரட்டைத்தன்மை வாய்ந்தது என்று சொல்வார்கள். இரட்டைத்தன்மை, வேறு எந்த கிரகங்களுக்கும் அந்த இரட்டைத்தன்மை என்பது வராது. இந்த புதன் என்பதற்கு மட்டும்தான் அந்த இரட்டைத்தன்மை என்பது வரும். நீங்கள் பாருங்கள், விஷ்ணு என்று சொன்னாலே அதற்கு எந்த கிரகம் அதற்கு அதிபதியாக ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் புதன் கிரகம்தான் அங்கு விஷ்ணுவுக்கு அதிபதியாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ செவ்வாய் என்று சொன்னால் முருகன் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அதுபோல் புதன் என்று சொல்லும்போது விஷ்ணு என்று சொல்லப்படுகிறது. அப்போ ஏன் இந்த புதன் என்பதை விஷ்ணுவோடு இணைத்தார்கள் என்று பார்த்தால், அங்கு விஷ்ணு என்பது காத்தல் என்ற நிலையில் இயக்கமும் இருப்பும் இரண்டும் இணைந்த 2 தன்மைகளையும் கொண்டதாக இருக்கக்கூடியது என்பதற்காக இரட்டைத்தன்மை உள்ள அந்த புதன் என்ற கோளை அதனோடு இணைத்தார்கள். இப்போது எல்லா கோள்களுக்கும் பாருங்கள், அதற்கு ஒவ்வொரு கோள்களுக்கும் ஒவ்வொரு ஆட்சி வீடு, சொந்த வீடு என்று ஒன்று இருக்கும். அதற்கு உச்ச வீடு என்று ஒன்று இருக்கும். அது ஒவ்வொரு கிரகங்களுக்கும் அந்த சொந்த வீடும் உச்ச வீடும் வேறு வேறு வீடாகத்தான் இருக்கும். இப்போது சூரியன் என்று எடுத்துக்கொண்டால் அதற்கு சொந்த வீடு என்பது சிம்மமாக இருக்கும், அதனுடைய உச்ச வீடு என்பது மேஷமாக இருக்கும். சுக்கிரன் என்று எடுத்துக்கொண்டால் அதனுடைய சொந்த வீடு என்பது துலாம், ரிஷபம், இரண்டும் சொந்த வீடு, ஆட்சி வீடு என்று இருக்கும். அதனுடைய உச்ச வீடு என்பது எங்கே இருக்கும் என்று சொன்னால் மீனம் என்பதில்தான் அது உச்ச வீடாக இருக்கும். செவ்வாய் என்பதற்கு மேஷம் விருச்சிகம் இரண்டும் ஆட்சி வீடாக இருக்கும். மகரம் என்பதுதான் உச்ச வீடாக இருக்கும். குரு என்பதற்கு தனுசு மீனம் இரண்டும் ஆட்சி வீடாக இருக்கும். கடகம் என்பதுதான் உச்ச வீடாக இருக்கும். அதே போல் சனி என்பதற்கு மகரம் கும்பம் இரண்டும் சொந்த வீடு, ஆட்சி வீடாக இருக்கும். அதற்கு உச்ச வீடு எது என்று பார்த்தால் துலாம் என்பதுதான் உச்ச வீடாக இருக்கும். இவ்வாறு ஆட்சி பெறக்கூடிய இடமும் உச்சம் பெறக்கூடிய இடமும் வேறு வேறாக இருக்கக்கூடியதாக நாம் பார்க்கிறோம். ஆனால் புதன் என்ற கோளுக்கு ஆட்சி வீடு என்பது எது என்று சொன்னால் மிதுனமும் கன்னியும். இப்போ கன்னி என்பது ஆட்சி வீடாக இருக்கிறது, அதே கன்னி என்பது தான் உச்ச வீடாகவும் இருக்கிறது. இந்த ஒரே ஒரு கோளுக்கு மட்டும்தான் ஆட்சி உச்சம் என்ற 2 தன்மைகளையும் அடக்கியதாக இந்த ஒரு கோள் மட்டும்தான் இருக்கும். இந்த புதன் மட்டும் கன்னி என்ற வீட்டில் அது ஆட்சி வீடாகவும் இருக்கும், அது உச்ச வீடாகவும் இருக்கும். அப்போ இது வேறு எந்த கோள்களுக்கும் இல்லை. அப்போ அந்த 2 தன்மைகளையும் உள்ளடக்கிய அந்த புதன் என்பது இதில் ஏன் இதற்கு இரட்டைத்தன்மை என்பதை இதிலிருந்தும் நாம் தெரிந்து கொள்கிறோம். சரி, இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இந்த புரட்டாசி மாதம் என்பது அதனுடைய விசேஷம் என்ன? இப்பொழுது பாருங்கள், சூரியன் எப்பொழுது கன்னி என்ற ராசியிலே பயணிக்கிறாரோ அதுதான் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி கன்னி என்ற அந்த ராசியிலே முதல் டிகிரியிலே அவர் பயணிக்கக்கூடிய ஒரு காலம். அப்போது அந்த புரட்டாசி மாதம் முழுவதும் சூரியன் அந்த கன்னி என்ற ராசியில் தான் இருப்பார். அந்த கன்னி என்ற ராசி எது?
அந்த புதன் என்ற கோளுக்கு ஆட்சி உச்சம் இரண்டும் இருக்கக்கூடிய அந்த வீடு தான் அந்த கன்னி வீடு. அப்போது அந்த இரட்டைத்தன்மை கொண்ட அந்த புதன் என்பது விஷ்ணுவோடு இணைப்பு பெற்றதாக இருக்கிறது. இங்கு சூரியன், உயிர்காரகனாகிய சூரியன் அந்த ராசியிலே, கன்னி ராசியிலே பயணிக்கும் போது புரட்டாசி மாதம். பொதுவாக இந்த சூரியன் இந்த ராசிகளிலே சுற்றி வரும் பொழுது சூரியனுக்கு இணையாக அருகிலே தான் புதன் என்பதும் சுற்றி வரும். இந்த புரட்டாசி மாத காலத்திலே பெரும்பாலும் இந்த புதன் என்பது அந்த ஆட்சி உச்சம் என்ற ஒரு நிலையில் கன்னி என்ற வீட்டிலேயே அது வருவதை பார்க்க முடியும். அப்போது இந்த வருடம் அந்த கன்னியில் அந்த புதன் வந்து மீண்டும் வக்கரமாகி இன்று 16 டிகிரி 35 இன்னைக்கு இருக்குது. இப்போ சூரியன் 28 டிகிரி 45 இருக்குது. இப்போது இதோடு இந்த சூரியனும் புதனும் இணைந்து இந்த கன்னியில் பிரவேசிக்கக்கூடிய ஒரு காலம் என்பதால் இது ஒரு புனிதமான காலமாக இருக்கும். சூரியன் புதன் ரெண்டும் இணைப்பு என்பதை புத ஆதித்ய யோகம் என்று சொல்வார்கள். அது அப்பப்பொழுது நிகழ்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் அது இந்த கன்னியில் நிகழும்போது புதன் ஆட்சி உச்சம் என்ற 2 நிலைகளையும் அது அடைந்து அதனோடு இணைந்த ஒரு சூரியனாக இருக்கிறது. காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியாகிய மேஷம், அதனுடைய அதிபதியாகிய செவ்வாயும் இந்த வருடம் அதனோடு இணைந்து இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது இன்று இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பார்த்தோம் என்று சொன்னால், இன்று புரட்டாசி 5வது வாரம், இன்று இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பார்த்தால் கன்னியிலே புதன், செவ்வாய், சூரியன் இந்த 3ம் இணைப்பாக இருக்கிறது. இதோடு சுக்கிரன் என்பது கேதுவோடு இணைப்பு பெற்று இருக்கிறது இந்த காலகட்டத்தில். இப்போ பாருங்கள், இந்த சுக்கிரன் இந்த சூரியனை ஒட்டித்தான் செல்லும். இது இந்த வருடம் எப்படி இருக்கிறது பாருங்கள், கேதுவோடு கேதுவின் பாதைக்குள்ளாக சென்று விடுகிறது. அப்போது இந்த புரட்டாசி மாதம் ஆன்மீகத்துக்குரிய மாதம் என்ற இந்த நவராத்திரி காலத்திலே இந்த சுக்கிரன் கேதுவின் மறைவுக்குள்ளாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்போது இந்த உலக அனுபவங்களை இருக்கக்கூடிய அந்த கொடுக்கக்கூடிய சுக்கிரன் கேதுவுக்குள்ளாக மறைந்து இங்கு இந்த நவராத்திரி என்று சொல்லும் பொழுது அது இந்த உலக இன்பங்களிலிருந்து மனிதர்களை விடுவித்து ஒரு ஆன்மீக பயணத்துக்குள் செல்வதற்குரிய ஒரு காலமாக இதை நாம் பார்க்கிறோம். அதோடு இன்று அதாவது மகரத்திலே குருவும் சனியும் இணைந்திருக்கக்கூடிய ஒரு நிலை. ராகு என்பது மிதுனத்தில், கும்பத்தில் இன்று சந்திரன் பிரவேசிக்கக்கூடிய ஒரு நாள். ஆக இப்படிப்பட்ட ஒரு நாளிலே இந்த புரட்டாசி மாதம் என்பது புதன் என்பதற்குரிய அந்த 2 தன்மைகளையும் கொண்ட அந்த மாதமாகவும் அதில் சூரியன் பயணிக்கக்கூடிய அந்த ஒரு மாதமாகவும் இருப்பதால் இதை விஷ்ணுவுக்கு ஒரு உகந்த காலமாகவும், அதன் அடிப்படையில் இந்த 5 புரட்டாசி வாரங்கள் 5 வாரங்கள் சனி என்பது அந்த சனி, புரட்டாசி என்பது சனி, அந்த 5 வாரங்களும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது என்பதும் இந்த காலத்தில்தான் இந்த மாதம் இவ்வாறு புதனும் சூரியனும் எங்கு, அதாவது அந்த கன்னியில் இருக்கும் பொழுது அதே இடத்தில் சந்திரனும் வந்து இணையும் பொழுது அதுதான் மகாலய அமாவாசை என்று சொல்லப்படுகிறது. அந்த மகாலய அமாவாசை முடிந்த அடுத்த நாளிலிருந்து தான் நவராத்திரி முதல் நாள் தொடங்கி 10 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த 10 நாட்கள் முடிந்த பிறகு 10வது நாள் தான் இந்த வித்யாரம்பம் என்பது அங்கு இந்த குழந்தைகளுக்கு செய்யப்படுகிறது. வித்யாரம்பம் என்பதை நாம் தனியாக ஒரு பதிவிலே பார்க்கலாம். ஆக இந்த புரட்டாசி மாதம் என்பது ஒரு புனிதமான ஒரு மாதம் என்பதை ஜோதிட ரீதியாக வான்கோள்கள் இருக்கக்கூடிய நகரக்கூடிய அந்த நிகழ்வுகளை வைத்தும் ஜோதிட ரீதியாகவும் இதற்குரிய அந்த விளக்கங்களை விளங்கிக் கொள்வோம். இன்று புரட்டாசி கடைசி வாரம் 30ஆம் நாள் அந்த விஷ்ணு பகவான் என்று சொல்லக்கூடிய இருப்பு இயக்கம் 2 தன்மைகளையும் உள்ளடக்கிய காத்தல் என்ற ஒரு நிலையில் இருக்கக்கூடிய அந்த விஷ்ணு பகவானை வணங்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது என்ற விளக்கத்தை புரிந்து கொண்டு நாம் இருப்பும் இயக்கமுமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இருப்பு நிலையாகி அந்த சுத்த வெளியோடு கலந்து இணைந்து அந்த ஞானத்தின் ஒரு அனுபவத்தை பெறுவதற்கான பாதையிலே அனைவரும் மலர வேண்டும்.
உயர வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்து கொள்கிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.